எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா 475DI பூமபுத்திரா மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதாவது அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டர் டீல்ஸ் பற்றி என்னென்னு பார்க்கலாம். டிராக்டர் டீல்ஸ் பார்க்க போது முன்னாடி நம்ம அக்ரிடெக் மற்றும் டிராக்டர் வீல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம இனிமேல் எல்லா டிராக்டரோட வீடியோஸும் 2 சேனலையும் நம்ம அடிக்கடி போட்டுட்ருக்கோங்க. 2 சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 2 பண்ணியிருந்தால் தான் உங்களுக்கு எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க அந்த டிராக்டர் டீல்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். அந்த டிராக்டரோட மாடல் பற்றி உங்களுக்கு 2021 மாடலுங்க. மகேந்திரா 475DI HP 42 HPங்க. பவர் ஸ்டீரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. வண்டி உங்களுக்கு சேரு ஓடாத வண்டி தாங்க. வண்டி டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு உங்களுக்கு ஒரு 70% இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா டாப்பு ஹூக்கு பட்டு பம்பர்னு ஃபுல் செட் எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்கு. வண்டியோட உங்களுக்கு ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 900 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி 42 HPங்க. 36 பிளேடு ரொட்டேட்டர் 9 ஒத்துக்கலாப்பு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு பெட்டர் மைலேஜ் நல்ல ரீவேல்யூஷன் உள்ள டிராக்டருங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண போட்டிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி ஃபோட்டோஸை சென்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோஸு மட்டும் விவரங்களை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மகேந்திரா 475DI பவர் ஸ்டீரிங் வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைநிபதி உங்களுக்கு 5,35,000 எதிர்பார்க்குறாருங்க. இது நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட கண்டிஷனை புக் கண்டிஷன் எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.